இப்போ நான் வந்து சளிக்கு உண்டான கஷாயம் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு தேவையான பொருள் வந்து துளசி, ஓமவல்லி இலை, தூதுவளை. அடுத்து நான் வந்து பூண்டு 2 பூண்டு நச்சு வச்சுருக்கேன். அதிமதுரை பொடி 1/2 ஸ்பூனு, சித்திரத்தை பொடி 1/2 ஸ்பூனு, பெப்பர் பொடி 1/2 ஸ்பூனு, 1/4 ஸ்பூனு மஞ்சத்தூள், விராலி மஞ்சத்தூள். இப்போ நான் அந்த இலையெல்லாம் மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு பல்ஸு போட்டு எடுத்திருக்கேன். இப்போ நான் கொதிக்கிற தண்ணியில் போட்டுட்டு உங்களுக்கு கஷாயம் போட்டு காமிக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. நான் அந்த எடுத்து வச்ச அந்த பொடியெல்லாம் நான் அதில் சேர்க்குறேன். எலுமிச்சம்பழத்தை நான் போட்டுருக்கேன் நறுக்கிதில். இப்போ கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. நான் உங்களுக்கு வடிகட்டி காமிக்கிறேன். இப்போ கஷாயம் வந்து ரெடி ஆயிடுச்சு. குழந்தைகளுக்கு இந்த குளிர் நேரத்தில் சளி, காய்ச்சல், இருமலுக்கு வந்து நீங்கள் இது வந்து ஒரு 50 ml கொடுத்துருங்க. தேன் ஊற்றி கொடுக்கலாம், இல்லை பனங்கல்கண்டு போட்டு கொடுக்கலாம். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.